गुड आफ्टरनून मर्लिन मैम। मैम हाँ टेल मी मैम. शैल वी स्टार्ट मैम? यस मैम, यस मैम, वी कैन स्टार्ट मैम. ओके कैन यू मैम, हियर आई मी गिव मैम? यू एम आई वेलकम। ऑडिबल? आई जस्ट गिव अ वेलकम नोट मैम, वी शैल स्टार्ट आफ्टर दैट। ओके ओके, श्योर मैम, श्योर श्योर. सो वेरी गुड आफ्टरनून टू ऑल। ऑन बिहाफ ऑफ स्कैट कॉलेज ऑफ इंजीनियरिंग एंड टेक्नोलॉजी, आई वुड लाइक टू वेलकम अवर चीफ गेस्ट Dr. J. Merlin, EDC Coordinator, Saratakar College. She has published 10 research papers in Scopus, edited 4 chapters in book. Presently, she guides 2 PhD scholars. She has been a resource person in many number of workshops. I feel extremely happy to welcome you, ma'am. I extend my warm welcome to respected faculty members and dear students. The webinar is organized to discuss about the topic entrepreneurship, building something from nothing. The main agenda of this program is to make the participants to understand who is an entrepreneur, what is the difference between entrepreneur and entrepreneurship, and what skills does he or she require. Now I call upon our chief guest to continue with this session. Thank you. Thank you for the welcome note, ma'am. Shall we present? Yes, ma'am. Can you present the screen, ma'am? Yeah, sure. I will start with the presentation. Okay, ma'am. So good afternoon students, I need this section to be interactive, so kindly be interactive. Ma'am, can you be able to see that PPT? Yes, I can see ma'am, but still I can see your screen, but still the slides is not visible. Slides are not visible. It is not visible, huh? Oh yes. Now is it okay, ma'am? Yes. Can you put a slideshow, ma'am? Can you open the slide in PPT and put a slideshow? Not in Google Slides. In no, PPT. This is not WPS. It is in PowerPoint. It is PowerPoint. Okay. Can you put a slideshow, ma'am? Ma'am, I don't know actually. Ma'am, is it okay now? Yes, ma'am. Ma'am, the single slide is not visible. Yes. Can you go to the next slide? We want to see whether the animations are there. Okay, ma'am. That's good. Okay. Can you come to the first slide itself? Yes. So, today I'm going to talk about entrepreneurship. Say, building something from nothing. What is wrong in the slide? Students, please be interactive with ma'am. Yes, please be interactive, okay? ஸ்டூடெண்ட்ஸ் இதுல இந்த ஸ்லைட்ல வந்து என்ன தப்பு இருக்குன்னு தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? யாருமே சொல்ற மூட்ல இல்லையோ? Entrepreneurship should be a good observer too. He should observe what are the opportunities around him. So he should be a good observer. That's what I want to ask this question. What is wrong in this slide?
Let me see who is a good observer. Can anyone tell me, there are so many participants in this webinar and nobody is coming forward to answer my question. Ma'am. Only, yes, tell me. Building spelling mistake. Yes. Building spelling, the mistake, there is a mistake in building. Yeah, very good. So that is a basic thing. A basic skill of entrepreneurship is that you should be a good observer. நல்லா அப்சர்வ் பண்ணணும், சுத்தி என்ன நடக்குது, என்ன இல்ல, என்ன கேப் இருக்கு, ஜென்ரேஷன் வைஸ் என்ன கேப் இருக்கு, என்ன இல்ல அப்படின்றத நம்ம அப்சர்வ் பண்ணி அந்த இடத்துல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு அப்சர்விங் ஸ்கில் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்குள்ளதுல என்னென்ன ஸ்கில்ஸ் தேவை, ஒரு ஆண்டர்பிரினருக்கு என்ன ஸ்கில்ஸ் தேவை, எதுவுமே நம்மகிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கலாம், அதுல இருந்து எப்படி நம்ம வந்து பில்ட் பண்றது அப்படின்றத, ஒரு பிசினஸ் பில்ட் பண்றது அப்படின்றத பாக்குறது தான் என்னது இந்த ஸ்லைட்ல நான் சொல்லி கொடுக்க போறேன். ஸோ மேம், கேன் யூ கோ டு தி நெக்ஸ்ட் ஸ்லைட். Ma'am, Zainaba ma'am, Zainaba ma'am, yes ma'am, next slide please. Ma'am, actually, okay. So next. So I want to say, what is an entrepreneur? Who is an entrepreneur? Who is an entrepreneur? Ma'am, not that slide. Second slide. Second slide. When you click, you will see what is an entrepreneur and definition of an entrepreneur. Definition of an entrepreneur. Ma'am, the slide is right. Huh? Okay. Ma'am, no, ma'am. The definition of entrepreneur will be displayed in the slide. Actually, is it missing, ma'am? No, it's not missing. See, that is showing in the outline, but it's not getting displayed in the slideshow. Okay. Mm-hmm. So, can we go back to that? Oh. Ma'am, 1 minute. I will be checking with my phone whether I can present the screen. If so, I will present, okay? Just a few minutes. Ma'am, can you stop sharing? Yes, the ma'am. Screen? I will try to share my screen. Yes, I have stopped sharing. Students, can you see my screen? Ma'am, can you see my screen, ma'am? Yes, ma'am. Okay. So what is an entrepreneur? He is an individual who undertakes the risk associated with creating, organizing and owning a business. So an entrepreneur na enadhu, avanga vandu risk vandu edukkuradhukku romba tayara irupanga. They will create a business and they will organize a business independently. So what are the personal characteristics of a successful entrepreneurs? சொல்ல முடியுமா, ஒரு நல்ல ஒரு சூப்பரான சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ்மேனா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கில்ஸ் என்னெல்லாம் இருக்கும்னு யாராவது சொல்ல முடியுமா, ஒன் பை ஒன், எனிபடி? டிசிஷன் மேக்கிங் இருக்கும் நல்லா. எஸ் வெரி குட். பாக்குற வரைக்கும் வந்து ரொம்ப எஃபிஷியன்ட்டா இருக்கும். Yes, very good. Yes. பரவாயில்ல.
So see, first thing is there will be persistence. Persistence na enna theriyuma, thirupi thirupi avanga vidamuyarchi pannite irupanga. The persistence odeya oru best example, persistence romba failure evlo failure vandalum thirupi thirupi senja oru best example appdi nama paathona kisses chocolate kandupidichunga. Kisses chocolate kandupidichunga yaar theriyuma? Can anybody tell me? Milton Hershey. Actually the Hershey company la the manufacture பண்ற சாக்லேட் இது. இத கண்டுபிடிச்சவங்க வந்து மில்டன் ஹர்ஷி. சோ அவங்க வந்து சின்ன சின்ன பிள்ளையில இருந்தே நிறைய பிசினஸ் பண்ணி எல்லாத்துலயும் தோத்து போய் ஒரு அவங்க வந்து அவங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இது பிஹெச்டி இன் டாக்டரேட் இன் ஃபெயிலியர். அந்த அளவுக்கு அவங்கள சொல்லுவாங்க போல. அந்த அளவுக்கு அவங்க வந்து எல்லாத்துலயுமே ஃபெயில் ஆயிட்டே இருப்பாங்க ஃபேமிலியில. இன்னொன்னு என்னன்னா அவங்க அப்பாவுமே ஃபெயில் ஆயிட்டே இருந்திருப்பாங்க. என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபெயில் ஆயிட்டே இருந்தாங்க. ஸோ பொதுவா வந்து அப்பாவை பார்த்துட்டே இருக்கிற பிள்ளை என்ன செய்யும்னா அப்பா இந்த மாதிரி பிசினஸ்ல ஃபெயில் ஆயிட்டே இருக்காங்கன்னா நம்ம அந்த காரியத்தை பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா இவன் என்ன செஞ்சான்னா நம்ம அவங்க அப்பா இவ்வளவு தூரம் ஃபெயிலியர் ஆகணும் நம்ம அதுல வந்து சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. ஆனா சின்ன வயசுல இருந்தே வேலை நிறைய என்னெல்லாமோ வேலை பார்த்து பார்ப்பாங்க. அவங்களால முடியவே செய்யாது. நிறைய பிசினஸ் ஆரம்பிப்பாங்க. ஒரு ஐஸ்கிரீம் ஃபேக்டரியில போய் வேலை செஞ்சு அந்த ஸ்கில்ஸ கத்து அதுக்கு மேல திருப்பி கேண்டி ஃபேக்டரி ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி நிறைய வாட்டி ஆரம்பிப்பாங்க. பட் ஹி வாஸ் நாட் அட் ஆல் ஏபிள் டு சக்சீட். அவங்களால சக்சீட் ஆகவே முடியல. அப்புறம் ஒன் ஃபைன் டே என்ன பண்ணாங்கன்னா கேரமல் ப்ரொடியூஸ் பண்ணி அதை நம்ம சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆன் தட் டே ஆன் தோஸ் டேஸ் அந்த டைம்ல வந்து என்னன்னா கேரமல் சாக்லேட்ஸ் வந்து எல்லாரும் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ ஹி வாஸ் நாட் யூனிக். ஹி வாஸ் நாட் டூயிங் சம்திங் யூனிக். ஸோ அப்பவும் அவனால என்ன பண்ண முடியல, ஃபிளரிஷ் பண்ண முடியல. அப்போ ஒரு நாள் வந்து ஒரு எக்ஸிபிஷன், சாக்லேட் எக்ஸிபிஷன் பாக்குறப்போ அதுல வந்து ஜெர்மன்ல வந்து சாக்லேட் பார்ஸ் வச்சு பண்ற மாதிரி பார்த்தாங்க. சாக்லேட் பார்ஸ். ஸோ அது வரைக்கும் இவன் கேரமல் வச்சுதான் கேண்டீஸ் பண்ணி அப்படி சேல் பண்ணிட்டு இருந்தான். ஸோ சாக்லேட் பார்ஸ் வச்சு கொக்கோ பீன்ஸ்ல வச்சு சாக்லேட் பார் பண்ணி அதை வச்சு நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்றது அவனுக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த கிசஸ் இதை ஆரம்பிச்சான். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப நல்லா போகலனாலுமே சூன் கம்பெனி டுக் ஆஃப். அதனால ரொம்ப நல்லா அதுக்கப்புறம் போக ஆரம்பிச்சது. ஸோ ஸ்டில் நம்ம எல்லாருமே டேஸ்ட் பண்ணிருப்போம்ல. டேஸ்ட் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். இந்த கிசஸ் சாக்லேட் வந்து யார் ஃபாரின்ல இருந்து வந்தா கூட என்ன வாங்கிட்டு வருவாங்க, இங்க இருந்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த அளவு ஃபெயிலியர் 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 பயங்கர ஃபெயிலியர். அப்பா நம்மளாம் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா ஒரு ரெண்டு வாட்டி ஃபெயிலியர் ஆனோம், ஓகே இனிமே நம்ம பிசினஸ்க்குள்ள இருக்கக்கூடாது, வி வில் கோ ஃபார் சம்திங் எல்ஸ், யார் கிடைக்கலாம் போய் வேலை பார்ப்போம், அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி நமக்கு வந்திருக்கும். பட் ஹி வாஸ் நாட் லைக் தட். ஹி வாண்டட் டு சக்சீட். அந்த ஒரு டிட்டர்மினேஷன், அந்த பர்சிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதுதான் வந்து மேட் ஹிம் அ சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர். இதே மாதிரி நம்ம யாரை சொல்லலாம், தாமஸ் அல்வா எடிசன் சொல்லலாம், அதே மாதிரி கேஎஃப்சியோட ஓனர் சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எடுத்த உடனே யாருமே சக்சீட் ஆக மாட்டாங்க. Everybody fails. Everybody fails. திருப்பி திருப்பி ஃபெயில் ஆகுறப்ப என்ன பண்ணலாம்னா நிறைய we can learn from the failures, right? So அதுக்கப்புறம் we can succeed. So next thing is creativity. கிரியேட்டிவா இருக்கணும். ஸோ எல்லாரும் ஒரே இதுல போற நம்மளும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்க கூடாது. இதை ரேப்பிங், அந்த கிசஸ்ல இருக்க ரேப்பிங்க பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அந்த குட்டி டேக் அதை ஓப்பன் பண்ணாலே நமக்கு வந்து அந்த கிசஸோட ரேப்பிங்கே ஃபுல்லாவே அன்கவர் ஆயிடும். ஸோ எவ்வளவு கிரியேட்டிவா அதை யோசிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கிரியேட்டிவிட்டி வந்து இட்ஸ் அ மெயின் திங் ஃபார் அ சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர். மக்களோட கண், கஸ்டமர்ஸோட கண்ணில் பார்த்தோன்னே நமக்கு என்ன தெரியும், இட் இஸ் வெரி சம்திங் கிரியேட்டிவ் அப்படின்னு சொல்லி, சம்திங் யூனிக் அப்படின்றத அவங்க வந்து பார்க்கணும். So next thing is should be responsible. Enna nadandalo we should be responsible. Adu or failure nadandalo okay naanda adula thappu appdinu mothukkanum. We should not blame others. Okay idu or idu nama failure aayitu appo na avungalala dhaan ipdi aayitu appdinu blame pannukuraa. We should be responsible. We should take responsibility of the situation. Adukku nam yosikkanum why we failed in that situation appindradha நம்ம யோசித்து யூ ஷுட் ப்ரொசீட். ஸோ அந்த சக்சஸ் ஆண்டர்பிரனர் த நெக்ஸ்ட் ஸ்கில் ஆஃப் சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர் ஷுட் பி தட் யூ ஷுட் பி இன்க்விசிட்டிவ். தட் இஸ் யூ ஷுட் பி கியூரியஸ். இப்போ நம்ம ஒன்று நம்மளோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா யூ ஷுட் நாட் பி ஸ்டாக்னன்ட் வித் த சேம் ப்ராடக்ட். அவங்க அதே ப்ராடக்டை தான் சேல் பண்ணிட்டு எதுவுமே அப்டேட் பண்ணாமல். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஸ்டூடெண்ட்ஸ் கேன் யூ மியூட் யுவர் மைக் ப்ளீஸ். ஸோ இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா நோக்கியாவில் உள்ளவங்க. நோக்கியாக்காரங்க அப்டேட் பண்ணாங்களா? நோக்கியா மொபைல்காரங்க அப்டேட் பண்ணாங்களா? பண்ணலை. த ஓனர் வாஸ் நாட் கியூரியஸ் அண்ட் ஹி டிட்ன்ட் அப்டேட் டு த நியூ டெக்னாலஜி. தட்ஸ் வை ஹிஸ் பிஸ்னஸ் ஃபெயில். ஸோ தென் ஃபார் அ சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர் ஹி ஷுட் பி கோல் ஓரியன்ட்.
and he should be independent. யாரும் டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாது, either both financially as well as mentally. யாரும் டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாது எதுலயுமே. And then he should be self confident. Students, please mute your mic so that I can proceed. நீங்க மியூட் பண்ணலனா நான் பேச மாட்டேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் நேரம் ஆயிட்டே இருக்கும். Kindly mute your mic. Bhupati, switch off your audio or I take you out. Bhupati? Unless you drop your audio. So next thing is Jainaba ma'am innu avang mute pannave illa. So the next characteristic is that he should be self-confident. Namma mele namakku nambike irukano that we can succeed. And the next thing is he should be a risk taker. Risk vandu take pandradhukku romba dhairyama. He should be so bold to take the risk. Enna vandhalum parvaala, failure vandhalum parvaala. It is an experience. La failure vandhalume we can learn something from that failure. Abindradha avanga purinjittu avanga vandu seyalpadradha irukano. He should be a good entrepreneur. So the next thing is entrepreneurs recognize opportunities whereas others see it as chaos or confusion. So ungalku ipa paaru na nadathiradhu vandu nariya perukku oru idha dhaan irukum, indha nerathu ukandu waste pannittu irukraangala irukum. Sila perra enna pandringa, okay ma'am is going to tell us something which will be useful for us, we can implement this in our life appdi solla sila per yosichittu irupinga. Maybe they will become a good entrepreneur. So nariya perra enna yosichittu irupinga, ayyo idhena indha nerathula vandu blade potittu irukanga enna solli kuduttu irukanga entrepreneurship pathin kuda sollittu irupinga. See, a good entrepreneur always recognizes the opportunities. So opportunities எந்த விதத்துலலாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இது வந்து என்னன்னா நம்மளோட ஸ்கில்லை பொறுத்து. உனக்கு ஒரு ஸ்கில்லோ உனக்கு ஒரு டேலண்ட்டோ நீ யூனிக்காக ஒன்று செய்யற அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், யூ கேன் யூஸ் தட் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் பிகம் அ ஆண்டர்பிரனர். ஃபார் எக்ஸாம்பிள் கால்னல் சாண்டர்ஸ். கால்னல் சாண்டர்ஸ் என்னமா கண்டுபிடிச்சாங்க? ஹூ இஸ் கால்னல் சாண்டர்ஸ்? எனிபடி ஆன்சர் மீ, ஹூ இஸ் கால்னல் சாண்டர்ஸ்? So he is the owner of KFC. So why did he succeed? Because of the uniqueness in his taste la, avangala talent. But he didn't succeed at once. Avanga endha ways la succeed aanaanga theriyuma, 86th year la. So after trying the recipe for 1009 times he succeeded in his life in his 85th age. So on his 5th birthday avanga appa irandutaanga.
சோ அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஃபியூ இயர்ஸ்ல இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணாலும் இவங்க வந்து அவங்க மாமா கூட தான் வளர்ந்தாங்க. சோ ஆல்வேஸ் ஹி வில் ஃபெயில் இன் எவ்ரி திங். ஃபினான்ஷியலி ஹி வாஸ் சோ லோ அண்ட் எவ்ரி எங்க போய் எங்க நம்ம வேலை பார்த்தாலும் நம்ம வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் எந்த இடத்துலயும் இவனுக்கு வேலை செட்டாலும் பிரிண்டிங் மிஷின்ல அட் ஒன் டைம்ல அவங்க வந்து சீவேஜ் கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க, சாக்லேட் கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அந்த அளவுக்கு கூட அவங்க வேலை இறங்கி செய்யறதுக்கு ரெடியா இருந்தாங்க. பட் ஈவன் தன் ஹி டேட் ஆல்சோ ஹி டிட் சக்சீட். எங்கேயுமே அவங்களால சக்சீட் ஆகவே முடியல. அப்புறம் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் பிளேட் கழுவுற டிஷ் வாஷிங்ல போய் அவங்க வந்து சரி அந்த வேலையா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பட் சின்னதுல வந்து எப்படின்னா அவங்க அம்மா சமைக்கிறத கொஞ்சம் பார்த்து அவங்க அம்மா செய்யறதுலாம் அவனுக்கு கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி ஸோ அந்த டேலண்ட் அவனுக்கு இருந்துச்சு. ஸோ எல்லாமே அந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆன பிறகு என்ன ஹி தாட் ஹி வில் ரிட்டையர் ஃப்ரம் ஹிஸ் லைஃப். அப்போ ரிட்டையர் ஆகிறப்போ யூஎஸ்ஏல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவனுக்கு வந்து சம் ஃபியூ டாலர்ஸ் அதுக்கப்புறம் அவன் வாழ்றதுக்கு கொஞ்சோண்டு டாலர்ஸ் கொடுத்து நீ இதை வச்சு நீ சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவன் யோசிச்சிருக்கான் இவ்வளோண்டு டாலர்ஸ் வச்சு நான் எப்படி நான் சமாளிக்க முடியும், நான் எப்படி வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹி வாண்டட் டு கில் ஹிம்செல்ஃப், ஹி வாண்டட் டு சூசைட். ஸோ சூசைட் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கிறப்போ நம்ம உட்காந்து நம்மளோட ஒரு வில் எழுதுவோம், நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் யார் யார் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சூசைட் பண்ணுறது மட்டும் லெட்டர் மாதிரி எழுதி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருக்கிற நேரத்தில் இவனுக்கு ஒரு தாட், நம்ம வந்து சிக்கன் ரெசிபியை நம்ம வந்து வித்தியாசமா நம்ம வந்து எழுதி எல்லாருக்கும் கொடுக்கலாமே, டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாமே, ஒருவேளை அந்த சிக்கன் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீ கேன் சக்சீட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவங்க எழுதுறாங்க. இப்போ பக்கத்துல நெய்பர்ஸ் அதே அந்த ரெசிபி யூஸ் பண்ணி பக்கத்துல நெய்பர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி கொடுக்குறாங்க. அப்பவும் அந்த நெய்பர்ஸ்க்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகல, அவங்களுக்குலாம் பிடிக்கல. அப்பவும் மனம் தளராம வேற நிறைய இடத்துல கொண்டு போய் அந்த இதை கொடுக்குறாங்க. பட் அசூன் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க அந்த எல்லாருக்குமே அந்த டேஸ்ட் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பிடிக்க பிடிக்கதான் இந்த அளவுக்கு KFC வந்து முனையா. ஸோ ஹிஸ் ஸ்கில் அண்ட் ஹிஸ் டேலண்ட் அண்ட் ஹிஸ் யூனிக்னஸ் மேட் ஹிம் சக்சீட் அண்ட் தட் வாஸ் த ஆப்பர்ச்சுனிட்டி விச் கால்னர் சாண்டர்ஸ். த நெக்ஸ்ட் திங் இஸ் நீட் ஆஃப் த ஹார்ட். இப்போ என்ன தேவை, அதான் நான் சொன்னேன்ல, நோக்கியாக்காரங்க என்ன பண்ணாங்க, தே டிட் அப்டேட், தே டிட் சி த நீட் ஆஃப் த ஹார்ட், தே டிட் அப்சர்வ் எனி திங் இன் த மார்க்கெட். ஸோ தே ஃபெயில். இதே மாதிரி நீட் ஆஃப் த ஹார்ல என்ன இருக்கு, என்ன இந்த நேரத்துல என்ன தேவை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்க், இவ்வளவு வருஷம் நம்ம மாஸ்க் பார்த்துருப்போமா, யாராவது வியர் பண்ணிருப்போமா. ஸோ எங்க பாரு இப்போ வந்து மாஸ்க் வெண்டர்ஸ்ல they saw the need of the hour, they used that opportunity and they advanced, they are flourishing. So many mask vendors and they are really doing good in the market. So next thing is customers' expectation. Meet the customers' expectation. Customers expect பண்றாங்க, okay, we should update ourselves. முன்னாடியில என்ன பண்ணிருப்போம், கடைலாம் எப்படி இருக்கும், பெட்டி கடை மாதிரி இருக்கும், இப்போ எப்படிலாம் வந்துடுச்சு இல்லை. ஸோ இந்த பிக்சர்ல பார்த்தா தெரியும், நம்ம பெட்டி கடையில போய் கொஞ்சம் திங்ஸ் வாங்குவோம், வேற அடுத்த கடையில போய் இன்னொரு திங் அப்படி ஒன்னொன்னா போயிட்டு இருப்போம். நவ் கஸ்டமர்ஸ் நீட் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ஷாப்பிங் டூ. ஸோ ஒரு மால்ல போனோம்னா எல்லாமே நம்ம கிடைக்குது, அந்த அளவுக்கு நம்ம வந்து அப்டேட் ஆயிட்டோம். ஸோ தே சா த ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் சரவணா ஸ்டோர், தே சா த ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் தே யூஸ் தட் ஆப்பர்ச்சுனிட்டி. So next thing is the skills needed by the successful entrepreneur is communication skill. Romba amediya irukrom appadina enna avu nammoda communication romba bad ah irukna nammoda product vandu customers ku reach agadhu, in turn we will fail. So communication skill vandu romba mukkiyam. So communication in the sense human relationship um romba mukkiyam la, ellartime nama sanda potu namma mattum da perfect appdinu irundona நம்ம மட்டும் தான் பெர்ஃபெக்ட்ன்னு இருந்தோம்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ ஹியூமன் ரிலேஷன்ஷிப் ஸ்கில் சோ இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் திங் இஸ் மேக்ஸ் ஸ்கில். மேக்ஸ்னோன்னே ரொம்ப பெரிய மேக்ஸ்லாம் இல்லை, ஜஸ்ட் அடிஷன் சப்ராக்ஷன் டிவிஷன், பேசிக் ஸ்கில், பேசிக் மேக்ஸ் ஸ்கில் இருந்தாலே நமக்கு போதும். தென் நெக்ஸ்ட் திங் இஸ் யாரோ சொன்னாங்கல்ல, டெசிஷன் மேக்கிங் ஸ்கில். ஸோ ப்ராப்ளம் சால்விங் அண்ட் டெசிஷன் மேக்கிங் ஸ்கில் ஷுட் பி வெரி குட் ஃபார் அ சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பனர். தென் டெக்னிக்கல் ஸ்கில். இப்போ ஏன்னா ஒரு பேக்கரி தான் ஆரம்பிக்கிறேன்னா என்ன பண்ணணும், எனக்கு அந்த பேக்கிங்கை பத்தி தெரிஞ்சிருக்கணும். பேக்கிங்கை பத்தி தெரியலன்னா என்னையால அந்த பேக்கரியை சக்சஸ்ஃபுல்லா நடத்த முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நான் கேக் மாஸ்டர் எனக்கு வரல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், அந்த பேக்கரியை மூடிட்டு உட்காந்துருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்காம வி ஷுட் பி ஆல்சோ டெக்னிக்கலி சவுண்ட் இன் வாட் வி ஆர் டூயிங். ஸோ நம்ம இப்போ பேக்கிங்லாம் ஆரம்பிக்கிறோம், வேற எதுனாலுமே என்ன எதுனாலும் ஹோட்டலோ எதுனாலுமே நம்ம என்ன பண்ணோம், அந்த டெக்னிக்கல் ஸ்கில் வந்து நமக்கும் இருந்தால் மட்டும்தான் வி கேன் பி சக்சஸ்ஃபுல். ஸோ அடுத்தது பேசிக் பிஸ்னஸ் ஸ்கில்ஸ் வந்து இருக்கணும். பேசிக் பிஸ்னஸ் ஸ்கில்ஸ் இந்த சென்ஸ் எவ்வளோ ப்ராஃபிட் வரும் தெரியணும், எவ்வளோ உள்ள இன்வெஸ்ட் பண்ணணும் தெரியணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது வந்து கண்டிப்பாக அந்த சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனருக்கு தெரியும்.
So now we'll go for, I'll give you some examples of young entrepreneurs. So OEO room கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியும், ரிதேஷ் அகர்வால். ஸோ அவங்க அந்த கான்செப்ட்லாம் பார்த்தாலே தெரியும். அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ரிதேஷ் அகர்வால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, நிறைய ஹோட்டல்ஸில் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. தென் ஹி ஃபவுண்ட் சம்திங், நம்ம சம்திங் மிஸ்ஸிங், அவன் அப்சர்வ் பண்ணுறான் என்ன மிஸ்ஸிங் அப்படின்னு பார்த்தோன்னா, நல்ல நல்ல ஹோட்டல்ஸ் இருக்குது பட் நமக்கு இன்ஃபர்மேஷன் வரதே இல்லை, யாருக்குமே அதை பற்றி தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்க மேபி இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்க ஹோட்டல்ஸ் பற்றி நமக்கு தெரியுமே தவிர சுற்றி இருக்க ஹோட்டல்ஸை பற்றி நமக்கு தெரியல. ஸோ ஹி வாண்டட் டு கிரியேட் அ டேட்டா பேஸ் ஆன் ஹவு மெனி ஹோட்டல்ஸ் ஆர் தேர் இன் ஈச் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் தான் என்ன பண்ணி ஆரம்பித்தாங்க ஓயோ. ஓயோ உடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரியுமா, ஆன் யோர் ஓன். ஸோ வி கேன் பிக யாருக்கும் எந்த ஊருக்கும் போயிட்டு நம்ம யாருக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு எங்களுக்கு எந்த ரூம் போடணும் அப்படிலாம் நம்ம கேட்க வேண்டாம். ஸோ எவ்ரி திங் இஸ் அவைலபிள் ஆன்லைன் இல்ல. ஸோ வி கேன் ஃபைண்ட் எவ்ரி திங் இன் ஓயோ ரூம்ஸ், எந்த ரூம் வேணும் என்ன இது வேணும் எல்லாமே. அண்ட் ஸோ ஹி சா த ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நெக்ஸ்ட் திங் இஸ் கிங் சித்தார்த். இவங்களை நீங்க ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறீங்களான்னு தெரியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசின் வந்து கண்டுபிடிச்சது, இவங்க சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன். நீங்க நினைக்கலாம் இந்த வயசுல நாங்க வந்து சாதிக்கலாமா சாதிக்க முடியுமா அப்படின்னு நினைக்கலாம். நான் இப்ப காமிக்கிற எல்லாருமே இன் யோர் வே ஏஜ், உங்களோட ஏஜ்ல சாதிச்சவங்க தான். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, செவன், அவங்க வந்து ஜஸ்ட் நீங்க செவன் இயர்ஸ் ஓல்டு, செவன் இயர்ஸ் ஓல்டா இருக்கிறப்ப என்ன செய்வாங்கன்னா, பக்கத்துல உள்ள பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு, வாங்க நான் உங்களுக்கு காம்படிஷன்ஸ் வைக்கிறேன், நம்ம ஒரு நல்லா என்டர்டெயின்மெண்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ப்ரொவைட் பண்றேன். ஸோ நீங்க வந்து எங்களோட என்டர்டெயின்மெண்ட்ல நீங்க வந்து அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஆடியன்ஸா இருக்கணும் அப்படின்னா, 10 rupees கொடுங்க, வி வில் என்டர்டெயின் யூ அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த மாதிரி என்டர்டெயின் பண்ணுவாங்களா குட்டி குட்டி பிள்ளைங்களா. மேபி 10 rupees இஸ் ஸோ ஹை, மே 5 rupees 1 rupee அப்படி கூட கலெக்ட் பண்ணி கூட அவங்க வந்து அந்த பிள்ளைக்கு என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸ்டோரி சொல்லுவாங்களாம், அந்த பிள்ளைக்கு காம்படிஷன் வைப்பாங்களாம், அப்புறம் அந்த காம்படிஷனுக்கு அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த மணியை யூஸ் பண்ணிக்குவாங்களாம். ஸோ சின்ன ஒரு பிஸ்னஸ் இது வந்து எங்கிருந்து ஆரம்பிக்குது பாரு, சைல்ட்ஹுட்லயே நமக்கு தெரியும் இட் வில் பிகம் அ சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பனர். ஸோ அப்பவுமே இதை மாதிரி யோசிச்சு அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்ததுனால கடைசியில் என்ன ஆச்சு, அவங்க வந்து ரொம்ப நல்லா அந்த குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த ஏஜ்லேயே அவங்க வந்து நல்ல ஆண்டர்பனர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சூன் ஹி பிகம் தி ஓனர் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மேகசின். ஃப்ரெண்ட்ஸ் மேகசின் வந்து ஒன்று கண்டுபிடிச்சி. ஸோ இந்த ஏஜ் சில்ட்ரனோட ஏஜில் அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்க அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, ஒன் பை ஒன் ஜவ் டவுன் பண்ணி அந்த புக்ல வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. இன்ஸ்டா மோஜோன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, அதோடைய பார்ட்னர் ஓனரும் அவங்க தான் வந்து இருக்கிறாங்க, கிங் சித்தார்த். ஸோ அடுத்தது இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் போனதுலயே உங்களுக்கு, பேட்டன்ட் பத்தி சொல்றப்ப நான் சொல்லியிருந்தேன். ஐடி ப்ராடக்ட்ஸ் இதை வந்து முஸ்தபான் ஒருத்தங்க தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த பேக்கேஜிங்ல ஃபால்ட் இருந்தனால அவங்களோட அந்த ஷாப்ல வந்து ஃபர்மெண்ட் ஆகி, பேட்டரி ஃபர்மெண்ட் ஆகி எல்லாம் பர்ஸ்ட் ஆகி அவங்களோட ஷாப்பே நாசம் ஆச்சு. ஸோ அதுக்கு பேக்கேஜிங் எப்படி நம்ம அப்டேட் பண்ணணும், சி நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர் இருக்கப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபெயில் ஆகிட்டோம் அட்வான்ஸ் அந்த ஃபெயிலியர்லேருந்து என்ன லெசன் லேர்ன் பண்ணி தே அப்டேட் தெம் செல்ஃப். ஸோ அதே மாதிரி அப்டேட் பண்ணி பேக்கேஜையும் ரொம்ப அழகாக மாற்றினாங்க. ஸோ இந்த இதை கண்டுபிடிச்சது யாருன்னா முஸ்தபா. ஸோ அவங்களோட பேக்கேஜிங்கில் பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களோட பேக்கேஜிங். அதுவே ஒரு அட்ராக்டிவ்னஸ் இல்லை, அந்த கஸ்டமர்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி மீட் பண்றது அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப கரெக்டா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷாப் வந்து அவங்க வந்து பேண்டமிக் பீரியட்ல பெங்களூர்ல எல்லா அப்பார்ட்மெண்ட்லயும் வச்சுட்டு போயிருந்திருக்காங்க. ஷாப் இல்லை, இது ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் மாதிரி வச்சுட்டு போயிருந்திருக்காங்க. இதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, எல்லாமே அந்த அன்றாட தேவையான எல்லாமே இருக்கும், கேஷ் கவுண்டர் எதுவுமே கிடையாது. தே பில்ட் ட்ரஸ்ட் அமௌங் த கஸ்டமர்ஸ், ஏன்னா ஏற்கனவே ஐடி ப்ராடக்ட்ன்றது வெரி குட் அப்படின்றது கஸ்டமர்ஸ்க்கு தெரியும். சைடில் வந்து ஹேண்டில் மட்டும் ஒரு பாக்ஸ், கேஷ் பாக்ஸ் மாதிரி வச்சு அதுக்குள்ள கஸ்டமர்ஸ் என்ன பண்ணலாம், அவங்களோட மணி வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிடலாம். நோ கேமரா நத்திங், பே பண்ணலாம் பே பண்ணாமே போகலாம். பட் மோஸ்ட் ஆஃப் த கஸ்டமர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, தே பேய்ட், அவங்க எப்படியாவது அந்த இதுக்கு பே பண்ணிடணும், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஐடி மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. ஸோ பார்த்தீங்களா இந்த அளவுக்கு தே பில்ட் கான்ட்ராஸ்ட் அமாங் த கஸ்டமர்ஸ். ஒரு கேமரா கூட இல்லை, செக்யூரிட்டி கிடையாது, யாருமே இல்லாமல் தே ரிமைன் ஃபேத்ஃபுல், ரொம்ப அழகாக இருந்து அவங்க வந்து அந்த பேண்டமிக் பீரியடில் இவ்வளோ தூரம் எங்களுக்கு செய்கிறாங்களே ஐடி காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தோசை மாவுலேருந்து பன்னீர்லேருந்து எல்லாமே மில்க் எல்லாமே அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து அன்னைக்கு காலையில் வந்து ஃபில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒன்று வச்சுட்டு அப்படி போயிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் திங் இஸ் வாட் ஆர் த ஸ்டெப்ஸ் இன்வால்வ் இன் த ஆண்டர்பிரினியல் ப்ராசஸ். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், வி ஜென்ரேட் சம் ஐடியாஸ், என்ன ஐடியாவில் நம்ம ஆரம்பி எதில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தென் தி திங் இஸ் கான்செப்ட் டெவலப்மெண்ட், தென் ரிசோர்ஸிங், தென் ஆக்சுவலைசேஷன், அண்ட் த லாஸ்ட் திங் இஸ் ஹார்வெஸ்டிங்.
The first step is discovery. Discovery is the stage in which the entrepreneur generates ideas. They generate ideas. So recognize pannuvanga opportunities ennala irukudu. And they study the market. Market la enna lagging a irukku. Customers, what is the expectation of the customers? And what is the need of the art? Idellame pannuvanga. So what they consider is, they also see what are their skills or hobbies. என்னோட ஹாபி என்னது என்னோட ஸ்கில் என்ன நான் எதுல நல்லா இருக்கேன் ஸோ அதை அதுக்கேற்றாப்புல நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் தே ஆல்சோ சி வாட் ஆர் த கன்சியூமர்ஸ் நீட்ஸ் அண்ட் வாண்ட்ஸ் அண்ட் தி கண்டக்ட் சர்வே கண்டக்ட் பண்ணி பார்ப்பாங்க அங்கே என்ன என்ன இருக்கு என்ன இல்லை கஸ்டமருக்கு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கல ஸோ தே ஆல்சோ ஸ்டடி த டெமோகிராஃபிக்ஸ் டு ஸ்டார்ட் த பிஸ்னஸ் த செகண்ட் திங் இஸ் கான்செப்ட் டெவலப்மெண்ட் entrepreneurs prepare the following in this step they develop a business plan la first vandu idea generate pannone nam enna pannuvom normally enna pannuvom odane or business plan na potu we go for a loan la so they develop a business plan appo idu enga aarambikkalam endha edathila aarambikkalam veetle aarambikkalama illana namma oorla inge aarambikkalama illa pakkathula inge aarambikkalama will it be feasible endha edathila and shop illa endha edathila and business illa andha edathila nam aarambipom so that we can flourish ibula yosittu they start the business The second, third step is resourcing. The stage in which the entrepreneur identifies and acquires the financial, human and capital resources needed for the venture startup. So in this step, la da enna pandranga? They go for loans and they go for human resourcing. Recruit the person for running the business and enga the capital vaangradhu idellame enna pannuvaanga? They also identify the investors and they hire employees. Idellame in the step la nadakkum. Step 3 la. ஸோ ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாங்க தே சர்ச் த இன்வெஸ்டர்ஸ் தே அப்ளை ஃபார் லோன் அண்ட் தே ஆல்சோ ஹையர் எம்ப்ளாயீஸ் ஸோ இது அப்புறம் எம்எஸ்எம்இ யூ வுட் ஹேவ் ஹியர் அபவுட் திஸ் வேர்ட் எம்எஸ்எம்இ ஸோ ஸ்மால் மீடியம் ஆண்டர்பிரனர் சின்னதாக ஆரம்பிக்கிறப்ப வீட்டில் காட்டேஜ் இந்த மாதிரி வீட்டில் ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க நிறைய பேர் வந்து எம்எஸ்எம்இல ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க பை ரிஜிஸ்டரிங் இன் எம்எஸ்எம்இ கவர்மெண்ட் இஸ் ப்ரொவைடிங் தம் லோன் ஈஸிலி So next thing is actualization. இனிமேதான் அந்த பிஸ்னஸே ஆரம்பிக்கிறாங்க இவ்வளோ நாள் ப்ரீ அந்த ப்ரீ ஆப்ரேஷன் முன்னாடி என்னெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் நடந்துட்டு இருந்து ஸோ ஆக்சுவலைசேஷன் த ஸ்டேஜ் இன் விச் த ஆண்டர்பிரனர் ஆப்ரேட்ஸ் த பிஸ்னஸ் அண்ட் யூட்டிலைசஸ் ரிசோர்ஸஸ் டு அச்சீவ் இட்ஸ் கோல்ஸ் அண்ட் ஆப்ஜெக்டிவ் இவங்களோட கோல் என்னவோ இவங்களோட அப்ஜெக்டிவ் என்னவோ அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு தே ஸ்டார்ட் ஆப்ரேட்டிங் த பிஸ்னஸ் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பிஸ்னஸை கிராண்டாக ஓப்பன் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் டே டு டே ஆப்ரேஷன் எப்படி எப்படி பண்ணுறது எப்படி பண்ணுது என்ன நடக்குது எல்லாமே நோட் பண்ணிட்டு எல்லாமே ஸோ ஃபர்தராக ஒரு இடத்துல மிஸ்டேக் இருந்தால் இது எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது எல்லாமே இதை ஸ்டடி டே பை டே டே பை டே ஒவ்வொரு நாளும் ஸ்டடி பண்ணி அப்சர்வ் பண்ணுறப்ப தான் தே அவங்களால முன்னேற முடியும் தி பிகம் சக்ஸஸ்ஃபுல் ஸோ இன்னொன்று வந்து என்னென்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க பிகாஸ் அது கஸ்டமர்ஸோட எக்ஸ்பெக்டேஷனை பொறுத்து அவங்க அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க த நெக்ஸ்ட் திங் இஸ் ஹார்வெஸ்டிங் த ஸ்டேஜ் இன் விச் த என்டர்பிரனர் டிசைட்ஸ் ஆன் வெஞ்சர்ஸ் ஃபியூச்சர் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் ஸோ நம்மளோட கம்பெனி நல்லா க்ரோ ஆகணும் நம்மளோட டெவலப் ஆகுறதுக்கு என்னென்ன செய்யலாம் ஃபியூச்சர் பிளான்ஸ் என்னது ஸோ என்னென்ன எந்த இடத்துல எக்ஸ்பேன்ஷன் ஆகலாம் என்ன செய்யலாம் ஸோ ஸ்ட்ரக்சர்ல எப்படி சேஞ்ச் இருக்கணும் என்னென்ன செய்யறது அப்படின்றத இந்த ஹார்வெஸ்டிங் இதுலலாம் அவங்க திங்க் பண்ணுவாங்க ஸோ நம்ம படிச்சிருப்போம் நீங்க எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ ஸ்மால் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறப்போ என்ன பண்ணுவோம் ஸ்பாட் அனாலிசிஸ் பண்ணி பார்ப்போம்ல நான் இதில் நல்லா தான் இருக்கேன் வீக்னஸ் என்ன இதில் இருக்குது ஸோ என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம இது அதை நம்ம எடுத்துக்கலாம் ஆப்ஸ்டக்கிள்ஸ் என்னென்ன ஃபேஸ் பண்ணும் கம்பெனி இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஸ்பாட் அனலைஸ் பண்ணி கூட இது பண்ணலாம் பட் நீங்கள் யோசித்து பார்த்துட்டு இருந்தால் நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு பனானா வெண்டரோ ஃப்ளவர் வெண்டரோ யாரையும் இந்த மாதிரி ஸ்பாட் அனலிசிஸ்லாம் பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல அவங்களாம் செல்ஃப் மோட்டிவேட்டட் அவங்க ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக ஆரம்பிச்சிருப்பாங்க தே ஆர் குட் ரிஸ்க் டேக்கர்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்வாட் அவங்களும் வெரி குட் ரிஸ்க் டேக்கர்ஸ் அவங்க வந்து ட்ரை பண்ணி எப்பவுமே வந்து நம்ம ஃபெயில் ஆயிடுவோம் அப்படின்னு யோசிக்கக்கூடாது ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே வென் வி ஃபெயில் வி வில் லேர்ன் சம்திங் ஃப்ரம் தட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்றைக்குமே யோசிக்கணும் ஸோ தீஸ் கான்செப்ட் டசன் சூட் எவ்ரி ஒன் ஈவன் அ பனானா வெண்டர் ஸோ நிறைய இப்போலாம் வந்து ஆண்டர்பிரினர்ஸ் விதவிதமாக வந்துட்டாங்க ஃபார் எக்ஸாம்பிள் யூடியூபர்ஸ் இல்லை யூடியூபர்ஸ் எத்தனை பேர் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க இப்போ ரீசெண்டாலாம் அந்த மெட்ராஸ் சமையல் உள்ளவங்க அடுத்து மதன் கௌரி இவங்களெல்லாம் கேட்டு பார்த்தா எவ்வளோ தேர் ஏர்னிங் அ லாட் இந்த மதன் கௌரிக்கெலாம் எந்த இதுவுமே கிடையாது இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது அவங்க வந்து வெறும் ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு சின்ன பேக்ரவுண்ட் இவ்வளோ தான் அதில் அவங்க ஜஸ்ட் அவங்களோட ஸ்கில் என்னது அவங்க பேசுகிற திறமை அந்த பேசுறதை வச்சு அவங்க இஸ் பிகமிங் வெரி குட் யூடியூபர் அண்ட் இஸ் ஏர்னிங் அ லாட் அடுத்து குணல் ஷா குணல் ஷாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல
சோ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கிரெட் அப்படினு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிக்கறாங்க ஸ்டார்ட் பண்றாங்க சோ புனல் ஷா அப்படிங்க அவங்க வந்து என்ன பண்ணாங்க கிரெட் அப்படிங்கறது ஒரு ஆப் ஸ்டார்ட் பண்றாங்க அதுல வந்து எப்படி அப்படின்னா நம்ம இப்போ வீட்லயே நம்ம பார்த்தோம்னா ஒரு நிறைய பேர் வந்து 4-5 கிரெடிட் கார்டு வச்சுட்டு அதை எப்படி மேனேஜ் பண்ணனே அவங்களுக்கு தெரியாது ஸோ இந்த குணல் ஷா வந்து இஸ் ஹெல்பிங் த தோஸ் பீப்புள் அவங்க வந்து அந்த கிரெடிட் கார்டை உள்ள என்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் அதை எப்படி மேனேஜ் பண்றது இன்னும் எவ்வளோ இருக்குது எல்லாமே அவங்க வந்து அழகா மேனேஜ் பண்றதுக்கு அந்த ஆப் வந்து சொல்லி கொடுக்குது வெரி சக்சஸ்ஃபுல் என்டர்பிரனர் நவ் ஆனால் அவங்களுடைய 16th ஏஜ்ல பாத்தீங்கன்னா 16 வயசுல அவங்க டேட்டா என்ட்ரி ஜாப் பண்ணுவாங்க சைட் பிசினஸ் என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க சி ஈவன் ஹி வாஸ் செல்லிங் மெஹந்தி கோன்ஸ் நீங்க மெஹந்தி கோன்ஸ் எல்லாம் செல் பண்ணுவீங்களா உங்க ஏஜ்ல நீங்க இப்ப எம்பிஏ படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்க நான் இவ்வளவு படிச்சிருக்கேன் நான் எப்படி இருப்பேன் பட் ரியலி த திங் இஸ் எப்பவுமே ஹம்பிள் ஸ்டார்ட் இருக்கிறப்போ கண்டிப்பா வி வில் பி பிளஸ்ட் சரியா நம்ம அதான் நான் திருப்பி சொல்றேன் ஃபெயிலியர் வந்து அக்செப்ட் பண்றது கண்டிப்பா நமக்கு தேவையானது ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினருக்கு ஃபெயிலியர்ஸ் கண்டிப்பா யூ ஷுட் அக்செப்ட் அண்ட் யூ ஷுட் லேர்ன் சம்திங் ஃப்ரம் ஃபெயிலியர்ஸ் அதுக்கப்புறம் ஹி வாஸ் ஈவன் டீச்சிங் டியூஷன் ஹி வாஸ் டேக்கிங் டியூஷன் அண்ட் டீச்சிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டு நெய்பர்ஹுட் சில்ட்ரன் அப்புறம் பக்கத்துலேயே வீட்லயே வந்து ஒரு 2-3 கம்ப்யூட்டர் வாங்கி வச்சு சைபர் கஃபே மாதிரி வீட்டுல வந்து எல்லாருக்கும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க 1 hour இவ்வளவு ரூபா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சார்ஜ் பண்ணியிருக்காரு ஸோ இந்த மாதிரி குணல் ஷா வந்து இன் இஸ் சைல்ட்ஹுட் நெக்ஸ்ட் திங் இஸ் ரெட் பஸ் த ஓயோ ரெட் பஸ் ஸ்விக்கி இவங்க எல்லாமே ஒரே இதெல்லாம் அதெல்லாம் டேட்டாபேஸ் தி ப்ரொவைட் டேட்டாபேஸ் அபவுட் ரெட் பஸ் வந்து என்ன பண்ணும் பஸ்ஸை பற்றி டேட்டாபேஸ் ஸ்விக்கி தி ப்ரொவைட் அபவுட் ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கி தி ப்ரொவைட் இன் டேட்டாபேஸ் அபவுட் ஹோட்டல்ஸ் நியர் அ பிளேஸ் ஸோ ரெட் பஸ் கண்டுபிடிச்சாங்க பனீந்திரா சாமி அவங்களும் இதே மாதிரி தான் ஒரு நைட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க பஸ்ல பஸ்க்காக ஒண்ணுமே கிடைக்கல அப்போ தென் ஹி தாட் வி வை டோன்ட் வி கிரியேட் டேட்டாபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம என்ன பண்றோம் முன்னாடிலாம் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு தான் பஸ் வருமா வராதான் வெயிட் பண்ணுறோம் இப்போலாம் வீட்டுல இருந்தே நம்ம கிளம்புறப்பே நம்ம பஸ்ஸுக்கு நம்ம பஸ்ஸை புக் பண்ணிட்டு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறோம் இல்ல அந்த மாதிரி காலங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு ஸோ ஆச்சி மசாலா அவங்களோடது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஆச்சியுமே சின்னதுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க தான் அவங்க அதுக்கப்புறம் அவங்க அம்மா செஞ்சிருப்பாங்கல்ல மசாலா அந்த மாதிரி நம்மளும் செஞ்சு விற்போம் அப்படின்னு சொல்லி சேல் பண்ண ஆரம்பிச்சவங்க தான் இ பிகேம் வெரி குட் சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர் ஆகும் அதுக்கப்புறம் அவங்க என்ன தெரியுமா செய்வாங்களாம் அந்த வாக்கிங் எல்லாம் போறப்போ ரோட்ல இருக்க டஸ்ட்பின்லாம் எடுத்து பார்ப்பாங்களாம் என்னென்ன பேப்பர்ஸ் இருக்கு சோ கஸ்டமர்ஸ் என்ன யூஸ் பண்றாங்க இப்ப நம்ம என்ன மாதிரி குடுக்கலாம் சோ ஹி லேர்ன் சம்திங் ஃப்ரம் தோஸ் திங்ஸ் அதே மாதிரி ஹி பிகேம் அ சக்சஸ்ஃபுல் என்டர்பிரனர் இது யாரு ஹி இஸ் த ஃபவுண்டர் ஆஃப் ஃபேஸ்புக்ல entrepreneurship is about creating change not just companies entrepreneurship வந்து ஒரு change create பண்றது தான் நம்ம companies ஆரம்பிக்கணும்லாம் கிடையாதுல ஒரு change create பண்ணலாம் through our business அவங்களோட ஒரு சின்ன ஃபேக்ட் சொல்றேன் மார்க் சக்கர்பர்க் வந்து எப்பவுமே நீங்க பார்க்கலாம் கிரே டிஷர்ட்ல தான் இருப்பாங்க அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அவங்க வந்து he is about color blindness grayish blue ப்ளூ கலர் மோஸ்ட் கலர் லைன் உள்ளவங்களுக்கு என்ன தெரியும்னா ப்ளூ கலர் தான் தெரியும் அப்போ ஒருத்தங்க வந்து கேட்டிருக்காங்க நீங்க வந்து எதுக்கு எப்பவுமே இதே கலர்ல ட்ரெஸ் போடுறீங்க அப்படின்னு கேக்குறப்போ அவங்க சொல்லியிருக்காங்க நான் ஐ டோன்ட் வாண்ட் டு வேஸ்ட் டைம் இன் செலக்டிங் த ட்ரெஸ் டூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ ஆல்வேஸ் யூஸ் த சேம் ட்ரெஸ் ஸோ 2 ரோல்ஸ் டைவர்ஜ் இன் அ வுட் அண்ட் ஐ டுக் த ஒன் லெஸ் டிராவல் பை அண்ட் தட் ஹஸ் மேட் ஆல் த டிஃபரன்ஸ் ஸோ நமக்கு முன்னாடி நிறைய ரோடு இருந்தாலும் we should take less travel by unique ah irknu nama skill should make a that should create a difference in our life abindradha namak theriyum so this was the poem this is the poem usually we learn in our childhood days so thank you for listening it is if at all there is a doubt kindly ask me If any doubt, you can ask students.
ma'am, actually the session was very clear, ma'am. Thank you, Jainama, ma'am. Entrepreneurship and what are all the skills that are required to be a success, and you were also discussing about the success stories of entrepreneurs, ma'am. Really, yes, ma'am. Thank you, ma'am. So shall we wind up, ma'am? Yes, we can, ma'am. Okay, so I thank our Dr. Merlin for her interesting and thought-provoking address. Thank you for a very clear explanation. I would like to express my gratitude to our management for their motivation. My heartfelt thanks to all the active participants. Thank you all. Thank you, ma'am. Thank you, ma'am. Thank you for giving me this opportunity, ma'am. Actually, ma'am, because everything was very simple and very clear. And thank you. I don't know whether your students are able to understand because nobody interacted with me. No, they did not interact. They listened, ma'am. Oh, yes. But communication skill is very important for a successful entrepreneur. So I hope that in future your students will be interacting with me. Yes, ma'am. Hopefully in next webinar they are not interacting. Abhi veli lani people na ma. Yes, ma'am. Starting banana na ma. Vandu urpiri ana artikar. Yes, ma'am. Yes, ma'am. That is the thing, ma'am. So many participants. Yes, ma'am. Interactive. Whoever is interacting, we shall have. If yes, no one yes. is not a yes. problem, tell interact yes, and bring some knowledge. That will be good, ma'am. That will be good. Really, I also want only few participants who are very interactive and they who is keen to listen. Students, so I have posted the link in the group. It cannot be posted anywhere else. The WhatsApp group. Thank you, ma'am. Thank you so much. Yeah, bye, ma'am. Bye. Thank you, ma'am. Thank you, ma'am.